தூதுவளை ரசம். தூதுவளை ரசம் சிறியர்கள் முதல் பெரியர்கள் வரை சாப்பிடலாம். இதை சாதத்தில் போட்டு பிசைந்தும் சாப்பிடலாம். அப்படியே சிறிய ஒரு கப்பில் குடிக்கவும் செய்யலாம். இது சளி, இருமல், ஜுரம், ஜலதோஷம் போன்ற அனைத்து இந்த தூதுவளை ரசம் மிகவும் நல்லது. இது குளிர்காலத்தில், பனிக்காலத்தில் இவங்க எல்லாமே சாப்பிடலாம். இந்த ரசம் எப்பொழுதும் எதில் வேண்டாலும் அது கறி ரசம் பண்ணலாம், இல்லை வெறும் தூதுவளை ரசம் பண்ணலாம். இந்த மாதிரி ரசம் சாப்பிட்றதுனால இது எந்த ஒரு சைடு எஃபெக்டும் அதுவும் இருக்காது. இது ஹெர்பல் ரசம்னு என்ன சொல்லலாம், தூதுவளை ரசம் என்றும் சொல்லலாம். இரண்டு விதமாகவும் சொல்லலாம். ஒன்று தூதுவளை ரசம், இரண்டாவது ஹெர்பல் மூலிகை ரசம். மூலிகை ரசம் என்று சொல்லலாம். ஃபஸ்ட்டு இது தூதுவளை ரசம், மூலிகை ரசம். இன்னொன்று முடக்கத்தான் ரசம். முடக்கத்தான் ரசமும் இதே போன்று செய்யலாம். தூதுவளையை நன்றாக கழுவி சுத்தம் செய்து வைக்கும். அது 2 டீஸ்பூன் தனியா, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் பூண்டு, 2 பச்சை மிளகாய், ஒரு சிறிய துண்டு பெருங்காயம், 1 டீஸ்பூன் சிறிய டீஸ்பூன் மஞ்சத்தூள், கருவேப்பிலை வேண்டிய அளவு, கொத்தமல்லி வேண்டிய அளவு, தக்காளி பழம், நறுக்கின தக்காளி பழம். தக்காளி பழத்தை அரைத்து விழுதாக வைத்து கொள்ள வேண்டும். நறுக்கின தக்காளி பழம் அரைத்து விழுதாக வைத்து கொள்ள வேண்டும். இது புளி அவ்வளோவா சேர்க்க வேணும்ன்றவங்க புளி சேர்த்துக்கொள்ளலாம், வேண்டான்றவங்க புளி விட்டுடலாம். ஏன்னா இது என்னனால புளி அவ்வளோ உடம்புக்கு நல்லது. ஏன்னா ஒரு அரை டீஸ்பூன், அரை எலுமிச்சம்பழம் வேணால் புழிந்து கொள்ளலாம். புழிந்து ரசத்தில் கலந்து கொள்ளலாம். இப்பொழுது நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு தக்காளி பழத்தை அரைத்து விழுதாக வைத்துக்கொள்ளலாம். எப்பொழுது நம்ம தக்காளி பழத்தை அரைத்து வைத்தாச்சு. தூதுவளையை கழுவி சுத்தம் செய்து வைத்திருக்க தூதுவளையை கழுவி சுத்தம் செய்து வைத்த தூதுவளையை மிக்ஸி ஜாரில் போட்டு வேண்டிய அளவுக்கு நம்ம அரைத்து வைத்துக்கொள்ள வேண்டும். இப்போ மிக்ஸி ஜாரில் போட்டு அரைத்து வச்சுக்கலாம். நம்ம தூதுவளையை சிறிதளவு தண்ணீர் ஊற்றி அரைத்து வைத்தாச்சு. 2 டீஸ்பூன் நெய், சிறிது எண்ணெயும் சேர்த்துக்கொள்ளலாம். பச்சை மிளகாய், 2 பச்சை மிளகாய், மிளகு, ஜீரகம், தனியா, ஒரு சிறு துண்டு பெருங்காயம், எல்லாவற்றையும் ஒன்றாக சேர்த்து விழுதாக அரைத்து கொள்ள வேண்டும். நம்ம போய் எல்லாத்தையும் விழுத அரைத்து வைத்து அரைச்சிட்டு வந்துடலாம். கடுகு எடுத்துக்கலாம். இப்பொழுது கடுகு, காஞ்ச மிளகாய் இவை எல்லாத்தையும் ஒன்றாக போட்டு அரைத்து கொள்ள வேண்டும். முதலில் இவை அனைத்தும் அரைத்து விழுது. பூண்டு, மிளகு, ஜீரகம், ஒரு சிறிய துண்டு பெருங்காயம். ஸ்டவ்வில் வைத்து எண்ணெய் காய்ந்ததும் நெய், 3 டீஸ்பூன் நெய், 1 டீஸ்பூன் எண்ணெய் வைத்து கடுகு, காஞ்ச மிளகாய் இவை அனைத்தையும் தாளித்து கொள்ள வேண்டும். தாளிக்கணும். இப்பொழுது விழுதை ஃபஸ்ட்டு விழுதை ஃபஸ்ட்டு போட்டு லேசாக இது பண்ண வேண்டும். இரண்டாவதாக தக்காளி பழம் விழுது, அதையும் போட்டு சேர்த்து இது பண்ண வேண்டும். தக்காளி பழம் விழுது, தூதுவளை விழுதும் தக்காளி பழமும் அந்த பச்சை வாசனை போகும் வரை லைட்டாக வதக்கலாம். வதங்கின விழுதை நம்ம மிக்சியில் போட்டு ஒன்றாக தனியா, மிளகு, ஜீரகம், பூண்டு, மிளகு, ஜீரகம் இவை அனைத்தையும் ஒன்றாக போட்டு அரைத்து வைத்த விழுதை பிறகு ஃபஸ்ட்டு தூதுவளை போட்டு விழுதை போட்டு போட வேண்டும். இரண்டாவதாக போகும் வரை முதலில் தூதுவளை போட வேண்டும். இரண்டாவதாக தக்காளி பழ விழுதை போட வேண்டும். மூன்றாவதாக நம்ம மிளகு, ஜீரகம் அரைத்து வைத்த அந்த விழுதை போட்டு நன்றாக கலக்க வேண்டும்.
சிறிய டீஸ்பூன் மஞ்சள்தூள், உப்பு, சிறிதளவு உப்பு, தண்ணீர் ஊற்றணும். தண்ணீர் ஊற்றி நன்றாக கொதிக்க வைக்க வேண்டும். இன்னும் ஒரு கப் அளவுக்கு, இன்னும் ஒரு கப்பு மிக்ஸி ஜார் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நன்றாக இந்த ரசத்தை கொதிக்க வைக்க வேண்டும். இப்போ எல்லாவற்றையும் ஒன்றாக சேர்த்து அந்த ரசம் கொதி வர வேண்டும். கொதி வர வேணும். நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை, கொதி வந்து விட்டது. நீர் தெரிகிறதா? நன்றாக கொதி வந்த தூதுவளை ரசத்தில் வேண்டிய அளவு சிறிது கருவேப்பிலையை போட்டு, சிறிது கருவேப்பிலை, சிறிது கொத்தமல்லியை போட்டு இறக்க வேண்டும். சிறிது கருவேப்பிலை, சிறிது கொத்தமல்லியை போட்டு கொதி வந்ததும் இறக்கி வைக்க வேண்டும். இது வந்து ஒரு புதுவிதமான மூலிகை ரசம். இதில் வந்து புளிப்பு எதுவும் இல்லை. சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைத்து வயதினரும் சாப்பிடலாம். இந்த ரசம் வந்து புளி போடவில்லை. இது புளி போடாத தூதுவளை ரசம், மூலிகை ரசம். ஏன்னா புளிக்கு பதில் நம்ம வந்து அரை மூடி எலுமிச்சம்பழம் வேண்டுமானால் பிழிந்து கொள்ளலாம். தக்காளி வந்து நம்ம அதிகமாக கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்பொழுது நமக்கு தூதுவளை மூலிகை ரசம் ரெடியாகிவிட்டது. இது வந்து அனைத்து வயதினரும் சாப்பிடலாம். இப்போ வந்து இந்த தூதுவளை ரசம் சாதத்திலும் போட்டால் அப்படியே நம்ம சிறிய கப்பில் போட்டும் குடிக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் யூ வாட்சிங். சிறிது கருவேப்பிலை, கொத்தமல்லி அதிகமாக போட்டால் மிகவும் ரசம் நன்றாக வாசனையாக நன்றாக இருக்கும்.